வணக்கம், இது உங்கள் mohanelectronics. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்சங் 21G டிவி. இது என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்காங்கன்னா ஆடியோ வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான காரணம் பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்களே தான் சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிவி நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. ஸோ ஒரு கழட்டி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் நான் லோட் பண்ணி செக் பண்ணும்போது ஆடியோ வரல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு 2-3 காரணம் தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கழட்டி க்ளீன் பண்ணும்போது ஏதாவது ஸ்பீக்கரில் ஏதாவது போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது பொறுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது போர்டு டேமேஜ் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏதாவது போர்ட்டு கரெக்டாக கனெக்ஷன் பண்ணாமல் இருந்தால் ஏதோ சவுண்டு வராது போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளுக்கு போர்டு எந்த கிராக்கும் இல்லை, அதுவும் செக் பண்ணியாச்சு. அதேமாதிரி ஸ்பீக்கரும் செக் பண்ணியாச்சு. ஸ்பீக்கரும் நல்லா தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு ஆடியோ வராதுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீக்கர் லைன் போட்டிருக்கேன். போட்டு நம்மளுக்கு இப்போ டிவி ஆனில் ரன்னிங்கில் தான் இருக்குது. பாருங்கள், டிவி ரன்னிங்கில் தான் இருக்குது. வால்யூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு ஆடியோ வரல. அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல நம்ம சப்ளை என்ன வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். சப்ளை பார்த்தீங்கன்னா 110 வோல்ட் கரெக்டாக தான் இருக்குது. ஆடியோ ஐசிக்கு போகிற வோல்ட்டு அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆடியோ ஐசியிலேருந்து அவுட்புட் வர ஸ்பீக்கர் லைனுக்கு வர வோல்ட்டு 8 வோல்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் சவுண்டு வரல. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெனுவில் சவுண்ட் ஆப்ஷனில் ஸ்டீரியோ மோனோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பாருங்கள். ஒன்றா மோனோவிலேருந்து ஆடியோ வரும், இல்லைன்னா ஸ்டீரியோவிலேருந்து ஆடியோ வரும். அப்படி சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு ஆடியோ வரலைன்னா ஸ்பீக்கர் கரெக்டாக இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்பீக்கரும் நல்லா தான் இருக்குது, செட்டிங்ஸ்லையும் கரெக்டாக தான் இருக்குது. அப்படின்னு பட்சத்தில் நம்மளுக்கு சவுண்டு வரல அப்படின்னா நம்ம எங்கே செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஆனில் தான் இருக்குது. ஆனில் இருக்கும்போது கிட்ட திருப்பும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிற்க வச்ச மாதிரி ஒரு போர்டு ஒன்று இருக்கும். இந்த போர்டு தான். இந்த போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஒயர் தனியாக வரும். இந்த ஒயருக்கு ஒரு கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக சொருவாமல் இருந்தால் நம்மளுக்கு ஆடியோ வராமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மியூட்டிங் ஆப்ஷன் கூட சொல்லலாம், இல்லைன்னா மோனோ ஸ்டீரியோ கன்வெர்ட் பண்ணுறது அந்த மாதிரி ஆப்ஷன் கூட சொல்லலாம். சப்போஸ் இந்த ஒயர் அங்கே ஆப்போசிட்டில் இல்லை, அவங்க எதாவது கட் பண்ணிட்டாங்க, இதை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணால் டைரக்ட் பண்ணால் நம்மளுக்கு ஆடியோ வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒயர் பிட் ஒயர் எடுத்துகிட்டு ரெண்டையும் நம்ம டைரக்ட் பண்ணி ஆடியோ வரதான் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடியோ வந்துடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா மோனோ ஸ்டீரியோ கன்வெர்ட் ஆகிறதுக்கு இந்த பின்னு நம்மளுக்கு கம்பல்சரி கொடுத்தாகணும். அது இந்த போர்டிலேருந்து ஃபங்க்ஷன் ஆகி நம்மளுக்கு ஆடியோ பிரிஞ்சு வரும். ஸோ இவ்வளோ தான். இந்த ஒயர் அவங்க கனெக்ட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க, அதனால தான் நம்மளுக்கு ஆடியோ வராமல் வந்திருக்கும். ஸோ இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. சப்போஸ் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு வரலைன்னா ஒன்றும் ஆடியோ ஐசி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு இந்த போர்டு ஃபுல்லாக ட்ரை சால்டிங் இருக்கும். அப்படியும் நம்மளுக்கு சவுண்டு வரலைன்னா நம்மளுக்கு ப்ராசர் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.